என்னடா ஸ்நாக்ஸ் செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபியூஸாக இருக்கும்போது நமக்கு கடவுளாக பார்த்து ஒரு கை கொடுக்குறது இந்த முட்டை தான். ஸோ இந்த எக்கை வச்சு இன்றைக்கி என்ன ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டு எக்கை வச்சு ஒரு ப்ரெட் ஆம்லேட் மாதிரி பண்ணிடலாம். அதுக்கு நான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சால்ட்டு போட்டு நல்லா கலக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கூட தண்ணி கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டால் அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதுக்கப்புறமா தவா வச்சுட்டு சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றிட்டு மசாலாலாம் போட்டு கலக்கி வச்சுருக்க இந்த முட்டையை பாதி மட்டும் ஊற்றி அப்படியே கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை ஒரு சைடு வச்சுட்டு மீதி இருக்க முட்டையும் ஊற்றிட்டு இன்னொரு சைடு இன்னொரு ப்ரெட்டை வச்சிடலாம். இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா மீதி இருக்க முட்டையை எடுத்து ப்ரெட்டு மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா 2 சைடு ரோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். 2 சைடு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டா முட்டை எல்லாமே ப்ரெட்டில் ஒட்டிக்கும். இப்போ எல்லாமே எடுத்து வெளியே வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி 6 மந்த் பேபிலேருந்து ஸ்நாக்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கலாம். நம்ம ஃப்ரீயாக இருக்க டைம் இது எந்த வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீட்டில். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.